லியோ என்ற சிறுவன் அடர்ந்த மாயமான காட்டில் அலைகிறான். சுருள்முடி மற்றும் முதுகுப்பையுடன் கூடிய ஒரு சிறுவன் உயரமான மரங்கள் மற்றும் துடிப்பான அசாதாரண செடிகள் கொண்ட அடர்ந்த மாயமான காட்டுக்குள் நுழைகிறான். லியோ ஒரு புதருக்கு பின்னால் சலசலக்கும் சத்தத்தை கேட்டு எச்சரிக்கையுடன் நெருங்கினான். அடர்ந்த புதருக்கு பின்னால் இருந்து சலசலக்கும் சத்தம் வருவதை கேட்ட சிறுவன் திடுக்கிட்டு பார்க்கிறான். புதரில் இருந்து பிரகாசமான ஆரஞ்சு நிற ரோமங்களும் கருப்பு நிற கோடுகளும் கொண்ட கம்பீரமான புலி ஒன்று வெளிப்படுகிறது. ஓடுவதற்கு பதிலாக லியோ தரையில் நின்று புலியின் கண்களை உற்று பார்க்கிறான். சிறுவன் தன் நிலைப்பாட்டில் நிற்கிறான். புலியின் கண்களை உற்று பார்த்து பயம் காட்டவில்லை. புலி மெதுவாக லியோவை நெருங்குகிறது. அவரை சுற்றியுள்ள காற்றை முகர்ந்தது. புலி ஆர்வத்துடனும் எச்சரிக்கையுடனும் காற்றை முகர்ந்து சிறுவரை நோக்கி மெதுவாக நகர்கிறது. லியோ தனது கையை நீட்டுகிறார். புலி அதை மெதுவாக நசுக்குகிறது. சிறுவன் தன் கையை நீட்டுகிறான். புலி அதை தன் மூக்கால் மெதுவாக நசுக்குகிறது. லியோ மற்றும் புலிக்கு இடையே ஒரு பிணைப்பு உருவாகிறது. அவை காட்டில் அருகருகே நடக்கின்றன. சிறுவனும் புலியும் காடு வழியாக அருகருகே நடந்து நட்பின் பிணைப்பை காட்டுகின்றன. அவர்கள் சூரிய ஒளியில் பிரகாசிக்கும் ஒரு மறைக்கப்பட்ட நீர்வீழ்ச்சியை காண்கிறார்கள். சிறுவனும் புலியும் ஒரு மறைவான நீர்வீழ்ச்சியை அடைந்து மூடுபனியில் வானவில் உருவாகி சூரிய ஒளியில் மின்னும். லியோவும் புலியும் தண்ணீரில் ஒன்றாக விளையாடுகிறார்கள். தெரித்து சிரித்தனர். சிறுவனும் புலியும் தண்ணீரில் சுற்றித் திரிந்து ஒன்றாக விளையாடி மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். சூரியன் மறையும் போது லியோவும் புலியும் சூரிய அஸ்தமனத்தை பார்த்து கொண்டு ஒரு பெரிய பாறையில் ஓய்வெடுக்கிறார்கள். சிறுவனும் புலியும் ஒரு பெரிய பாறையில் ஓய்வெடுத்து வானத்தில் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களுடன் காட்டில் சூரியன் மறைவதை பார்த்து கொண்டிருந்தனர். லியோ வீட்டிற்கு செல்ல வேண்டிய நேரம் என்பதை உணர்ந்து புலியிடம் விடை பெறுகிறான். சிறுவன் நின்று புலியை எதிர்கொண்டு சோகமான ஆனால் நன்றியுணர்வுடன் விடை பெறுகிறான். புலி மெதுவாக கர்ஜிக்கிறது. விடை பெறுவது போல் லியோ தனது கிராமத்தை நோக்கி திரும்பிச் செல்கிறான். சிறுவன் விலகிச் செல்லும் போது புலி மெதுவாக உருமுகிறது. தொலைதூர கிராமத்தை நோக்கி திரும்பிச் செல்கிறது. காட்டில் பசுமையாக மறைகிறது. லியோ வீடு திரும்புகிறார். அவரது சாகசத்தின் மந்திரத்தால் அவரது இதயம் நிறைந்தது. சிறுவன் ஒரு சிறிய கிராமத்தை வந்தடைகிறான். அவரது சாகசத்தை நினைவு கூர்ந்து அவரது முகத்தில் ஒரு உள்ளடக்கம் மற்றும் மந்திர வெளிப்பாட்டுடன் காடு அமைதியாக இருக்கிறது. சிறுவனுக்கும் புலிக்கும் இடையிலான பிணைப்பு காட்டு ரகசியம். காடு அமைதியாகவும் நிற்கிறது. ஒரு புலியின் நிழற்படத்தின் சாயல் ஆழத்தில் மறைந்து இரகசிய பிணைப்பை பாதுகாக்கிறது.